श्री गुरुभ्यो नमः। शुक्लांबरधरं विष्णुं शशिवर्णं चतुर्भुजं प्रसन्नवदनं ध्यायेत् सर्वविघ्नोपशान्तये। वागीशाद्यासुमनसः सर्वार्थानामुपक्रमे यं नत्वा कृतकृत्या स्युः तं नमामि गजाननं। गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णुः गुरुर्देवो महेश्वरः गुरुस्साक्षात् परं ब्रह्म तस्मै श्रीगुरवे नमः। अखण्डमण्डलाकारं व्याप्तं येन चराचरं तत्पदं दर्शितं येन तस्मै श्रीगुरवे नमः। दोर्भिर्युक्ता चतुर्भिस्फटिकमणिमयी वक्षमालां दधाना हस्तेनैकेन पद्मं सितमपि च शुकं पुस्तकं चापरेण भासा कुन्देन्दुशङ्खस्फटिकमणिनिभा भासमाना समाना सा मे वाग्देवतेयं निवसतु वदने सर्वदा सुप्रसन्ना। कूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलं यः पिबन्सजतं रामचरितामृतसागरम् अदृप्तस्थं मुनिं वन्दे प्राचेतसमकल्मषं गोष्पदीकृतवारीशं मशकीकृतराक्षसं रामायणमहामालारत्नं वन्दे अनिलात्मजम् अञ्जनानन्दनं वीरं जानकीशोकनाशनं कपीशमक्षहन्तारं वन्दे लङ्काभयङ्करम् उल्लङ्घ्य सिन्धोसलिलं सलीलं यशोगवह्निं जनकात्मजायाः। आदायतेनैव ददाहलङ्कां नमामि तं प्राञ्जलिराञ्जनेयम् आञ्जनेयमतिपाटलाननं काञ्जनाद्रिकमनीयविग्रहम् पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवारिपरिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकं मनोजवं मारुततुल्यवेगं जितेन्द्रियं बुद्धिमतां वरिष्ठं पादात्मजं वानरयूथमुख्यं श्रीरामदूतं शिरसा नमामि। वैदेही सहितं सुरद्रुमतले हैमे महामण्डपे मध्ये पुष्पगमासने मणिमये वीरासने संस्थितं अग्रे वाचयति प्रभञ्जनसुते तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलम्। वामे भूमिसुता पुरस्तु हनुमान् पश्चात् सुमित्रासुतः शत्रुघ्नो भरतश्च पार्श्वदलयोर्वायुवादिकोणेषु च सुग्रीवश्च विभीषणश्च युवराट् तारासुतो जाम्बवान् मध्ये नीलसरोज कोमलरुचिं रामं भजे श्यामलं। रामं रामानुजं सीतां भरतं भरतानुजम् सुग्रीवं वायुसूनुं च प्रणमामि पुनः पुनः। नमोऽस्तु रामाय स लक्ष्मणाय देव्यै च तस्यै जनकात्मजायै नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिनेभ्यः नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः। चरितं रघुनाथस्य शतकोटिप्रविस्तरम् एकैकमक्षरं पुंसां महापातकनाशनम् वाल्मीकिगिरिसम्भूता रामाम्भो निधिसङ्गता श्रीमद्रामायणी गङ्गा पुनाति भुवनत्रयं वाल्मीकेर्मुनिसिंहस्य कवितावनचारिणः श्रृण्वन् रामकथानादं को न याति परां गतिं। जानकीकान्तस्मरणं जय जय राम राम आञ्जनेयस्वामिनः जय। ஸ்ரீயப்பதியான பகவான் ஸ்ரீ ராமச்சந்திர பிரபுவோடைய சரித்திரத்தை அனுபவிச்சுருக்கோம். நேற்று விஸ்வாமித்திரருடைய சரித்திரம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். மேற்கொண்டு ஸ்ரீ ராமச்சந்திர பிரபு லக்ஷ்மண சகிதமாக விஸ்வாமித்திரனுடைய முன்னிலையில் ஜனக மகாராஜாவுடைய ஒட்டணத்தில் அந்த தனுசை பார்க்கக்கூடிய அற்புதமான சந்தர்ப்பம். அந்த தனுசை தனுர்பங்கம் பண்ணக்கூடிய அழகான சரித்திரத்தை மேற்கொண்டு 66வது சர்க்கத்தில் அனுபவிக்கலாம்.
तदप्रभाते विमले कृतकर्मा नराधिपः विश्वामित्रं महात्मानं आजुहावस राघवम्। அதெல்லாம் படுத்துண்டா அடுத்த நாளைக்கு ஜனக மகாராஜா கார்த்தால ஆனதும் பிரபாதே பிரபாதத்தில் நல்ல பிரகாசமானதும் பிரபாத கால கிருத்தியங்கள் எல்லாம் பண்ணிவிட்டு ராஜா ராகவரையும் கூட்டிட்டு விஸ்வாமித்ர மகர்ஷியோடைய யாகசாலைக்கு எல்லாரையுமா கூட்டிட்டு வந்தான். தமர்ச்சைத்வா தர்மாத்மா சாஸ்திர திருஷ்டேன கர்மணா ராகவௌச மகாத்மானௌ ததா வாக்கியமு வாச்சஹ. அந்த தர்மாத்மா மகாத்மாக்களான ஸ்ரீ ராகவர்ட்டையும் சாஸ்திரங்கள் சொல்லப்பட்டு விதிப்படி சத்காரமெல்லாம் பண்ணி அர்ச்சயித்வா அர்ச்சனை பண்ணி சொன்னார். என்ன சொல்றார்? பகவன் ஸ்வாகதம் தேஸ்து கிம் கரோமி தவா நக பவனாஜ்ஞாபயது மாம் ஆஜ்ஞாப்யோ பவதாஹ்யம். எப்பேற்பட்ட கஷ்டங்கள்ல இருந்தெல்லாம் நிவிருத்தி அடையக்கூடிய பகவானே, உங்களுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சொல்லுங்கோ. ஆஜ்ஞாபியா ஆஜ்ஞாபனம் பண்ணுங்கோ, ஆர்டர் போடுங்கோ, என்ன சொன்னாலும் நான் அது பண்ணித்தருவேன். கிம் கரோமி, நான் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்க, முக்தஸ்து தர்மாத்மா ஜனகே நமஹாத்மனா பிரத்யுவாச முனி ஸ்ரேஷ்டா வாக்கியம் வாக்கியமிஷாரதா. மகாத்மாவான ஜனக மகாராஜா இப்படி சொன்னதும் அதை கேட்டு தர்மசீலனா இருக்கக்கூடியவர் முனிவர் பதில் சொன்னாராம். புத்திரௌ தசரதஸ்யேமௌ க்ஷத்ரியௌ லோக விஸ்ருதௌ தனுர்வேத விசேஷஜ்ஞௌ குஷலௌ ராம லக்ஷ்மணௌ த்ரஷ்டு காமௌ தனு ஸ்ரேஷ்டம் ததேதத்வை திஷ்டதி. ஜனக மகாராஜா, இந்த ரெண்டு க்ஷத்ரியர்கள் தசரத மகாராஜாவுடைய புத்திரர்கள் ஸ்ரீராமரும் ஸ்ரீ லக்ஷ்மணனும் கூப்பிட்டா அந்த அவர் வந்து ஸ்ரீராமா லக்ஷ்மா வாங்கோ அப்படின்னு சொன்னான். இவாளுக்கு தனுர்வேத ரகசியங்களை நல்லா படிச்சிருந்த வாய்வா ரெண்டு பேருமே. தனுர்வேத விசேஷக்ஞம், தனுர்வேத ரகசியங்கள் நன்கு தெரிஞ்சவா, தர்மசீலர்கள், லோகம் பூரா புகழ் வாய்ந்தவா. இவா ரெண்டு பேருக்கும் ஒரு ஆசை. என்ன ஆசை தெரியுமோ? உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய துவைத்தது தனுஸ்ரேஷ்டம் திஷ்டதீம், உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய உத்தமமான வில்லு உங்கள்கிட்ட இருக்கே, ஒரு தனு தனுசு இருக்கே, ஒரு பெரிய வில்லு இருக்கே, அதை பார்க்கணும் அப்படின்னு திரஷ்டு காமோ இவ ஆசைப்படுறா. ஏ தர்ஷய பத்ரம் தே கிருத காமோ நிருபாத்மஜோ தர்ஷனாதஸ்ய தனுஷோ யதேஷ்டம் பிரதியாசியதஹ. இந்த வில்லோடைய மகிமை உங்களுக்கு மங்களத்தையே உண்டாக்கும். அஸ்ய தனுஷா தர்ஷனாத் தே பத்ரம் ஏதத் தர்ஷய. அப்பேற்பட்ட மங்களமான அந்த வில்ல தனுசை காட்டி கொடுங்கோ இவாளுக்கு. சக்கரவர்த்தி குமாரர்கள் இவா இவாளுடைய அந்த கிருத்த காமோ அவளுடைய ஆசையை நிறைவேற்றினா இவாளுக்கும் சந்தோஷம் அடைவா அப்படின்னு சொல்லி. ஏவ முக்தஸ்து ஜனகா பிரத்யுவாச மகாமுனிம் ஸ்ரூதயாமாச ஸ்ரூயதாமஸ்ய தனுஷோ யதர்த்தமிஹ திஷ்டதீம். இப்படி ஜனக மகாராஜாட்ட சொன்னாரே இல்லையோ, இதை பற்றி மாமுனிவர் சொன்னதும் கண்டிப்பாக நிச்சயமாக அதை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி இந்த வில்லு அந்த தனுஷோடைய கதையை சொல்கிறா. அது எப்படி எங்கையில் வந்தது, எப்படி எங்கிட்ட இருக்குது அப்படிங்கிற கதையை சொல்கிறேன், கேட்டுக்கோங்கப்பா. தேவராதை திக்யாத நிமேஷ்டோ மகீபதி ஞாசோயம் தஸ்ய பகவன் ஹஸ்தே தத்தோ மகாத்மனாம். நிமேஹே ஷஷ்டஹ, நிமி சக்கரவர்த்தியிலேட்டேந்து ஆறாமத்த சக்கரவர்த்தியான தேவராதன் அப்படிங்கிற ஒரு பிரசித்தியாக இருந்த ஒரு மகான் இருந்தார்ப்பா. பகவான் தன்னுடைய வசத்தில் வச்சுட்டுருக்கிற பரமேஸ்வரன் அல்லவா இந்த சக்கரவர்த்தி தேவராத. என்ன பண்ணுறார்? மகாத்மாவான பரமேஸ்வரன்ட்ட கொடுத்தார். நீங்கள் பார்த்துக்கோங்கோ இந்த வில்லை இருக்கட்டும் உங்கள்கிட்ட இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி பரமேஸ்வரன்ட்ட கொடுக்குறார். தக்ஷயக்ஞவதே பூவம் தனுராயம் யவீரியவான் ருத்ரஸ்புத்ரதசான் ரோஷாத் சலீலமித்னமப்ரவீத். மகாசக்திமானான ருத்ர பகவானோ முன்னாடி கோபத்தினால, என்னது கோபம், தக்ஷ யாகத்தில் முடக்கம் பண்ணணும் அப்படின்னு வில்ல கையில் எடுத்துட்டு தேவர்களை பார்த்து பரிகாசமாக சொன்னாரா. அந்த வில்ல இப்போ பரமேஸ்வரன் தேவோ இருக்கா? அந்த சமயம் தக்ஷ யஜ்னத்தை பற்றி இங்கே சொல்கிறா சுருக்கமாக.
லட்சயக்ஞம் பண்ணுறத இந்த ஆவிர்வாகம் எல்லாம் பரமேஸ்வரனுக்கு கொடுக்காம தக்ஷன் பண்ணாரே இல்லையோ, அந்த கோபத்தினால இந்த வில்ல கையில ஏந்திந்து தேவர்களை பார்த்து பரிகாசமா சொன்னாராம் பரமேஸ்வரர். யஸ்மாத் பாகாத்தினோ பாகான் நாகல்பயத மேசுராஹ வராங்காணி மகாராணி தனுஷா சாத்தயாமி வஹா. தேவர்களே, யாகத்துல ஹவிர்பாகத்தை எனக்கு அதனுடைய ஒரு பங்கு பாகான் ஒரு பாகம் எனக்கு கிடைக்கல, அதனால உங்களுடைய சிரஸ் எல்லாம் இந்த வில்லுனாலேயே சாத்தயாமி அப்படியே வெட்டி தூக்கி போட்டு விடுறேன் அப்படிங்கிறா. அவங்களுடைய கழுத்தை விட்டு விடுவேன் இந்த வில்லுனாலேயே பயமுடுத்துறார் பகவான் பரமேஸ்வரர். ததோ விமன சர்வே தேவா வை முனி பொங்கவ பிரசாதயந்தி தேவேஷம் தேஷாம் பிரீதோ பவத் பவஹா. முனிவரியா, அப்போ தேவர்கள்லாம் மனசு கலங்கிட்டா, அச்சுச்சோ பரமேஸ்வரர் இப்படி கோபம் கொண்டு நம்மள்ட்ட இப்படி சொல்கிறாளே, நம்மளுடைய தலையெல்லாம் போகும் அப்படின்னு, சிவனை எப்படியாவது பிரசாதம் பண்ணணும், சிவனை எப்படியாவது சாந்திப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இவர்கள் எல்லாரும் சிவபகவானை பூஜை பண்ணி சாந்தமாக்கி விட்டார். அப்போ அதில் பிரீதி அடைஞ்ச, ஏன்னா பரமேஸ்வரன் வந்து ஆசுதோஷி, சட்டுனே நம்ம உருகி நம்ம சிவபெருமானே பெருமானே அப்படின்னுட்டு நமஸ்காரம் பண்ணினோம்னா அவர் மனசு துஷ்டி அடைஞ்சிடும் ரொம்ப சீக்கிரத்திலே. அதனால தான் ஆசுதோஷி அப்படின்னு சொல்லுவோம். அல்லவா, பரமேஸ்வரன் ரொம்ப பிரீதி அடைஞ்சுட்டா தன்னுடைய கையில் இருக்கக்கூடிய வில்லையே அந்த தேவர்களுக்கு பிரசாதம் கொடுந்தா வச்சுக்கோங்க அப்படின்னு பரமேஸ்வரர் கொடுத்துட்டார். கோபம் அடங்கித்து அந்த வில்லையே அந்த மகாத்மாக்களுக்கு கொடுத்துட்டார். ததே ததேவ தேவஸ்ய தனுரத்னம் மகாத்மனஹ ஞாசபூதம் ததான்யஸ்தம் அஸ்மாகம் பூர்வகே விபோம். மகாத்மாவான பரமேஸ்வரனுடைய கையிலேருந்து அந்த சிரேஷ்ட தனுசு, இது இந்த தனுசு வந்து இவர்கள் அந்த தேவர்கள் வந்து என்ன பண்ணுறா, என்னுடைய பூர்வீகர் நம்மளுடைய அஸ்மாகம் பூர்வகே ததா பூர்வீகர்கிட்ட கொடுத்துருந்தா, அதாவது சிவ ஆக்ஞையால் தேவர்கள்கிட்ட கொடுத்து தேவர்கள் இவா அந்த ஜனக மகாராஜோடைய பூர்வீகர்கள்ட்ட கொடுத்துன்னு காப்பாற்றி பூஜை பண்ணி இங்கே காப்பாற்றுங்கோ என்று சொல்லி எங்களுடைய பூர்வீகர்களுக்கு கொடுத்துருந்தாப்பா. அதமே கிருஷத க்ஷேத்ரம் லாங்கநாதுத்திதா புரா க்ஷேத்ரம் சோதயதா லப்த்வா நாம்னா சீதேதி விஸ்ருதா. முன்னாடி யாகபூமியில் ஒரு சமயம் நான் அப்படியே உழுதுன்ட்ருக்கேன், தமே கிருஷதா அந்த பூமியை வந்து கிருஷிக்காக உழுதுன்ட்ருக்கிற சமயத்தில் அந்த லாங்கலாத் அந்த உழவு ஷால் இருக்குமே அந்த ஷால்லேருந்து ஒரு பெண் குழந்தை உத்திதா க்ஷேத்திரம் அந்த யாக பூமியிலேருந்து ஒரு பெண் குழந்தை வெளியில் வந்ததுப்பா சுத்தி பண்ணின்னு இருக்கிற சமயத்தில், அதனால அங்கேருந்து எடுத்ததுனால சீதா என்று பெயர் நான் சூடினேன் அந்த பெண் குழந்தைக்கு, அதாவது சீதா லாங்கல பத்ததிஹி அப்படின்னா அந்த உழவு ஷால்லேருந்து எடுத்ததுனால சீதான்னு அதுக்கு பெயர், அதனால் அங்கேருந்து தானே கிடச்சிது, யாக பூமியிலேருந்து தானே பூமாதேவியத்திலேருந்து தானே கிடச்சிது, அதனாலே சீதா என்ற பெயரை நான் சூட்டினேன். பூதலாதுத்திதா சாத்தூ வியவர்தத மமாத்மஜா வீரியசுல்கேதி மே கன்யா ஸ்தாபைதே ஸ்தாபிதே யமயோ நிஜா. கர்ப்பவாசம் அவளுக்கு இல்லை, பூமியிலேருந்து அல்லவோ வந்தா, பூமி தேவியே அம்மாவா இருக்கிறத சா அப்படின்னு சொல்றா, அதென்ன சா பிரத்யக்ஷ மகாலட்சுமி, அந்த சீதாதேவி யாருன்னா மகாலட்சுமி தாயார் தான் இங்கே குறிக்கிறார். அப்போது பொதுவாக கேப்பா எப்படி நீங்கள் சீதாதேவியா மகாலட்சுமி அப்படின்னு சொல்லலாம், ஏன்னா இங்கேயே ராமாயணத்திலேயே சொல்லியிருக்காதுல சாத்வூ பூதலாதுத்திதா சாத்வூம், கர்ப்பவாசம் இல்லாதவளான பூமியிலேருந்து கிடைக்கப்பட்ட பிரத்யக்ஷமான மகாலட்சுமியாக்கும் இந்த குழந்தை, அந்த குழந்தை பூமியாதேவி பெத்தெடுத்தாலும் எனக்கு வந்து என்னுடைய புத்திரி தான், மம ஆத்மஜா வியவர்தத என்னுடைய பொண்ணாகவே நான் வளர்த்துண்டு வந்தேன், அதனால ஒரு சமயமாச்சு இவளை விவாகம் பண்ணுறதுக்கு என்ன பண்ணேன்னா ஒரு நல்ல வீரிய சுல்கா நல்ல வீரியனாக இருக்கிறவர்கள்ட்ட தான் நான் இந்த பெண்ணை கொடுப்பேன் அப்படின்னு நினைச்சுட்டு இருந்தேன். பூதலாதுத்திதாம் தாம் தூ வர்தமானாம் மம ஆத்மஜாம் வரையாமாசுராகம்ய ராஜானோ முனி புங்கவர். பூமியிலேருந்து உண்டானவளோ என்னுடைய புத்திரியா வளர்ந்தவள், அதனால ராஜாக்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசை இந்த பொண்ணை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு, வரையாமாசுஹு விவாகம் பண்ணிக்கணும்னு ரொம்ப ஆசை, அதனால எல்லாரும் வந்தா. தேஷாம் வரையதாம் கன்யாம் சர்வேஷாம் பிருத்திவீக்ஷிதாம்
வீரியசுருக்கேதி பகவான் நததாமி சுபாமஹம் சுவாமின் கன்னிகையை விவாகம் பண்ணுறதுக்காக வந்த அந்த பூபாலர்கள் யாருக்கும் நான் கொடுக்கலை. ஏன்னா அவள் வீரியசுருக்கிறவர்களாக இருக்கலை, அவளுக்கு வீரியம் இருக்கலை, அதனால நான் என்னுடைய புத்திரியை கொடுக்கலை. தத சர்வேந்திரபதய சமேத்திய முனிபுங்கவ மிதிலாமபியுபாகம்ய வீரஜிக்ஞாசவஸ்ததாம். அப்போது அந்த காரணத்தால் ராஜாக்கள் எல்லாருமே கூடி என்ன பண்ணிவிட்டு அவளுக்கு தன்னுடைய புத்திரியை கொடுக்கலை அப்படிங்கிறதும் கோபம் அவளுக்கு. அந்த ராஜா எல்லாருமா சேர்ந்து மிதிலாவை அட்டாக் பண்ண தொடங்கி விட்டான். அதுக்கு முன்னாடி இந்த அட்டாக் பண்ணுறதுக்கு முன்னாடி வாழ்க்கை எல்லாம் கேட்குறா, என்ன வைக்கிறான்னா கோரிக்கை, ஒரு பந்தயம் வைங்கோ, எந்த ராஜாவுக்கும் உங்கள் புத்திரியை கொடுக்கலாம் அப்படின்னு. அந்த சமயம் அவளுக்காக ஒரு இது வச்சேன், என்ன வச்சேன், உபாகிருதம் தஸ்ய, இந்த வில்லை வந்து இந்த தனுசை யாரு தொட்டு தூக்குறாளோ, யாரால அட்லீஸ்ட் கொஞ்சம் அசைக்க முடியுமோ அவளுக்கு என் புத்திரியை கொடுப்பேன் அப்படின்னு ஒரு போட்டியை வச்சேன்ப்பா. தேஷாம் வீரியவதாம் வீரியம் அல்பம் ஜ்ஞாத்வா மகாமுனே பிரத்யாக்கியதா நிருபதயா தன்னிபோத தபோதன. ஹே தபோநிதி, முனிவரியா கேட்டுக்கோங்கோ, என்னாச்சு தெரியுமோ அடுத்தது, அந்த ராஜாக்கள் எல்லாம் வந்துட்டு அவளால் தூக்கவே முடியலை, அசைக்க முடியலை, அந்த வில்ல தனுசம் அசைக்க முடியலை. அதனால நான் அவளையெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்கிறேன், உங்களுக்கு இந்த சக்தியே இல்லை, நீங்கள் வீரியர்களே அல்ல அப்படின்னு சொன்னேன். அவள் அது கோபத்தினால அந்த மிதிலாவே என்ன பண்ணுற, எல்லாரும் அருந்தன் மிதிலாம் அருந்தன் மிதிலாவை அப்படியே சுத்தின்ட்டு அவள் வந்து அட்டாக் பண்ண தொடங்கினான், உபத்ரவிச்சாலாம். எப்படி ஆத்மன் ஆத்மானவதூதம் தே விஜ்ஞாய நிருப புங்கவாஹ ரோஷேண மகதாவிஷ்டாஹ பீடயன் மிதிலாம் புரீம். அந்த ராஜாக்கள் எல்லாரும் தன்னுடைய புத்திரர் கொடுக்கலே அப்படின்னதும் கோபத்தினால மிதிலா பட்டணத்தை உபதிரவம் பண்ணினா, பீடயன் அதாவது யுத்தத்துக்கு போனான்னு அர்த்தம். அப்போ மிதிலா ராஜா ஜனக மகாராஜாவும் அந்த ராஜர்களுக்கெல்லாம் யுத்தம் ஏற்பட்டது. ததசம்வத்சரே பூர்ணே க்ஷயம் யாதானி சர்வசஹ சாதனானி முனிஸ்ரேஷ்ட ததோஹம் பிருஷதுக்கிதஹ. அப்போ ஒரு ஆண்டு சம்வத்சரே பூர்ணே, ஒரு ஆண்டு பூரா யுத்தம் பண்ணித்து நுட்டு என்னுடைய சைன்யங்கள் எல்லாம் அந்த யுத்தத்துல அழிவு ஏற்பட்டு கொடுத்து, சர்வசஹ க்ஷயம் யாதானி, எல்லாம் அழிஞ்சு கொடுத்து, அதனால எனக்கு ரொம்ப துக்கம் ஏற்பட்டு கொடுத்து, இப்படி யுத்தம் ஏற்பட்டு கொடுத்தே அந்த அவளுக்கு யாருக்கும் சக்தியும் இல்லை, என்னுடைய புத்திரிக்கு ஒரு வரம் வரமாட்டேங்கிறா. இன்னொரு சங்கடம் என்னன்னா யுத்தம் வந்து கொடுத்து அவெல்லாம் கோபம் கொண்டு யுத்தத்தினால என்னுடைய சைன்யங்கள் எல்லாம், அதாவது அந்த ஜனக மகாராஜாவுடைய சைன்யங்கள் எல்லாம் அழிஞ்சு கொடுத்து அந்ததுனால சங்கடம் ஏற்பட்டது. அப்போ என்ன பண்ணினேன், ததோ தேவகணான் சர்வான் தபசாஹம் பிரசாதயம் ததுஷ்ச பரம பிரீதாக சதுரங்க பலம் சுராக. அப்போ நான் தேவகங்கள் எல்லாவரையும் வச்சுட்டு அவளை குறித்து தபஸ் பண்ணினேன், தேவர்கள் சந்தோஷமானார்கள். அப்போ அவள் என்ன பண்ணினா, திருப்பி எனக்கு என்ன வரம் தந்தார்னா, சதுரங்க பலம் ததுஹு, சதுரங்க சேனையே எனக்கு வரமா தந்தா தேவர்கள் எல்லாருமா. ததோபக்னாந்திரபதய அந்யானாதிசோயு அவீர்யா வீரிய சந்திக்தாக சாமாத்தியா பாபகாரிணாம். பாபகாரிணா அதாவது நியாயரகிதமான கிருத்தியங்கள் பண்ணுறதெல்லாம் பாபகாரிணா. அப்பேற்பட்ட அந்த ராஜாக்கள் அவளும் இந்த சைன்யங்களால் அடித்து ஓடிச்சு அதுக்கப்புறம் என்ன பண்ணினா, அந்த பரிவாரங்கள் கூட அந்த யுத்தம் வந்து பூர்த்தியாச்சு அப்படின்னு சொல்கிறது, இவா ஜெயிச்சா. ததே தன்முனிஷார்தூல தனுப்பரமபாஸ்வரம் ராமலக்ஷ்மணயோச்சாபி தர்ஷயிஷ்யாமி சுவ்ரதம். அப்பேற்பட்ட இந்த தனுசுப்பா, தனுசுடைய கதை இதுதான், அப்பேற்பட்ட தனுசினுடைய சரித்திரம் இது வந்து சுவ்ரத, அதாவது உத்திஷ்ட காரியத்தை நிறைவேற்றுறதுக்குண்டான ஒரு பெருமை இருக்கக்கூடிய முனிசிரேஷ்டா. அதி தேஜோமயமான இந்த வில்லு ஸ்ரீ ராமலக்ஷ்மணருக்கு முன்னாடி தோ நான் கொண்டு வரேன், காட்டி கொடுக்கறேன், தர்ஷயிஷ்யாமி, கொண்டு வந்து நிறுத்தறேன் என்று சொல்லி, யத்யஸ்ய தர்ஷோ ராமஹ கரியாதாரோபணம் முனே சுதாமயோ நிஜாம் சீதாம் தத்யாம் தாசரதேரஹம். ஸ்ரீராமன் இந்த வில்லை
அது வந்து ஒரு ஆரோபணம் குறியாத்யதி. அதாவது ஸ்ரீராமர் இந்த வில்ல ஒன்று ஜஸ்ட்டு அணக்கவோ ஞானேற்றவோ ஏதாவது பண்ணினானா கண்டிப்பாக அயோ நிஜாம் சுதாம் சீதாம். அயோ நிஜாம் அப்படின்னா கர்ப்பவாசம் இல்லாதவர் இல்லவா, பகவான் அயோனிஜன் அப்படின்னு தானே கூப்பிடுவோம். இங்கே வந்து அயோ நிஜாம் அப்படிங்கிறா யார, சீதா தேவியா இருப்பா, சீதா பிராட்டி. அயோ நிஜாம் சுதாம் சீதாம், அயோ கர்ப்பவாசம் இல்லாதவளான புத்திரியா இருக்கக்கூடிய என்னுடைய சீதையை நான் அகம்தாசரதேஹே தத்யாம், நான் ஸ்ரீராமனுக்கு பணிகிரகணம் பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி இந்த சர்க்கத்தை பூர்த்தி பண்றார். அப்போ இந்த இதுலேருந்து என்ன புரியறது, முன்னாடியே வருது ஸ்ரீராமர் அந்த வில்லெடுத்து உடைக்க போறாருன்னெல்லாம் நம்மளுக்கு நிறைய உபன்யாசம் கேட்டதுனால நம்மளுக்கு என்ன தெரியும் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு. ஆனா எப்படி ஜனக மகாராஜாவுக்கு தெரிஞ்சது, முன்னாடியே சொல்றாரு என்ன சொல்றாரு, இப்படி ராமர் வந்து அதை எடுத்து ஞான ஏற்றினார் அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய புத்திரியை நான் அவனுக்கு பாணிகிரகணம் பண்ணி கொடுப்பேன் என்று இப்பவே முன்னாடியே வார்த்தையை சொல்லி விடுறார். அவர் ஏதோ சாதாரணமான ஸ்ரீ ராமர் லக்ஷ்மணர் தான் பார்த்துட்டு இருக்கார் இந்த ஜனக மகாராஜா, ஆனாலும் அவர் தைரியமா ஏதோ சொல்றார் ஏதோ வாய் வார்த்தையா. ஏன்னா நடக்க போறது மகாத்மாக்களுக்கு முன்னாடியே ஏதோ சூச்சனையில் தான் அறியாமலே வார்த்தையால் வரும் அப்படிங்கிறது தான் இந்த பிரத்யக்ஷமா இந்த ஸ்லோகத்தில் தெரியறது அப்படி சொல்லி அந்த சர்க்கம் பூர்த்தி. இத்யாசே ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதிகாவிய பாலகாண்டே ஷட் ஷஷ்டி நம சர்கா ஜானகி காந்தஸ்மரணம். ஜெய ஜெய ராம ராம. மேற்கொண்டு 67வது சர்க்கத்தில் ஸ்ரீராமர் அந்த வில்ல தனுர்பஞ்சனம் வில்லை வந்து அப்படியே ரெண்டு துண்டாக்கி போடுறார். அந்த கதையை சொல்றார். ஜனகஸ்ய வச ஸ்ருத்வா விஸ்வாமித்ரோ மகாமுனி தனுர்தர்ஷய ராமாய இதி ஹோவாச பார்த்திவம். ஜனக மகாராஜா இப்படி சொல்லி நிறுத்தினார். அதை கேட்டு விஸ்வாமித்ர மகர்ஷி சொன்னார் திருப்பி, உன்ன தனுஹு ராமாய தர்ஷய, வில்ல ஒன்று ராமனுக்கு காட்டி கொடுங்கோ. நீங்கள் சொன்னதெல்லாம் அங்கே இருக்கட்டும், ஆனால் அதுக்கு முன்னாடி ஸ்ரீராமருக்கு ஒன்று காட்டி கொடுங்கோ அந்த வில்ல, ரொம்ப ஆசைப்படுறான். ததஸ் ராஜா ஜனகா சஜிவான் வியாதி தேச தனுராணியதாம் திவ்யம் கந்தமால்ய விபூஷிதம். அப்போ அந்த ஜனக மகாராஜா மந்திரிகள் எல்லாம் கூப்பிட்டு வருத்தினார். சச்சிவான் வியாதி தேச மந்திரிகளுக்கெல்லாம் கூப்பிட்டு வருத்திட்டு ஆஜ்ஞாபிக்கிறார், ஆர்டர் கொடுக்கிறார். என்ன சொன்னாராம், திவ்யம் தனுஹு கந்தமால்ய விபூஷிதம் ஆனியதாம். திவ்யமான அந்த வில்லை சந்தனம் பூமாலைகளெல்லாம் போட்டு அலங்காரம் பண்ணப்பட்ட பூஜை பண்ணப்பட்ட அந்த தனுசை கொண்டு வாங்கோ அப்படின்னு ஆர்டர் போட்டாராம். ஜனகேன சமாதிஷ்டா சஜிவா பிராவிஷன் புறம் தத்தனு புரத கிருத்வா நிர்ஜக்மு பார்த்திவாஜ்யா. ஜனக மகாராஜா சொன்னதும் மந்திரிகள் எல்லாரும் யாகசாலையிலேருந்து பட்டணத்துக்கு போனார். பட்டணத்துக்கு போய் ராஜா ஆஜ்ஞைப்படி அந்த வில்லை வலிச்சு இழுத்துண்டு கூட்டிட்டு போறா, புரத கிருத்வா நிர்ஜக்மு இழுத்துண்டு வெளியில கொண்டு வந்தாளா. அதாவது என்ன அர்த்தம், எதுக்கு இவாலாம் பட்டணத்துக்கு போனா யாகசாலையை விட்டு அப்படின்னா, ஜனக மகாராஜா யாகத்துக்கு யாகத்துல ஏற்பட்டிருக்காரு இல்லையோ, யாக சம்பந்தமா தானே இவா எல்லாரும் வந்திருக்கா, அதனால பட்டணத்துல இருந்து வெளியில அந்த நகரத்துல இருந்து வெளியிலையாக்கும் யாகசாலா கட்டியிருக்கா, அந்த யாகசாலையிலையாக்கும் ஜனக மகாராஜா மந்திரிகள் எல்லாரும் ராமர் லக்ஷ்மணர் எல்லாரும் சேர்ந்து அங்கேயாக்கும் இருக்கா. ஆனா வில்லு யாகசாலைக்கு கொண்டு வரல, வில்லோ நகரத்துலதான் இருக்கு, அந்த ராஜாவுடைய அரண்மனையில தான் இருக்கு. அதனால இவாதான் நேரா போய் அங்க அரண்மனையில போய் வில்ல அந்த நகரத்துலேருந்து வெளியில இழுத்துன்னு வந்தானா, இதுதான் சாரம். நாம் சதானி பஞ்சாஷத் வியாயதானாம் மகாத்மனாம் மஞ்சூஷாம் அஷ்டசக்ராம் தாம் தமூஹுஸ்தே கதஞ்சன. அங்க வந்து மகாத்மானாம் பெரிய பெரிய மகாத்மாக்கள் அப்படின்னா என்ன அர்த்தம், இங்க சரீரத்துல திடகாத்திரம் இருக்கிறவா அண்ணா, ஒரு சின்ன ஒரு பொடிசானம் குண்டூசி எல்லாம் கொண்டு வர போறா, பெரிய தனுசாகம், அதுக்கு நன்னா கைபலமான நல்ல தேகபலமான அப்பேற்பட்டவா. வியாயதானாம்
அதாவது ஏதாவது வேலை பண்ணா சட்டுன்னு அப்படியே படுத்து தூங்கும் ஐயோ முடியலையே அப்படின்னு படுத்துட்டு இருக்கிறவா கிடையாது. எத்தனை பெரிய வேலையை பண்ணாலும் டயர்டே ஆகாதவா, ஆக்டிவா இருக்கிறவா. அப்பேற்பட்ட நிறுணாம் ஆள்காரை கூட்டிட்டு போய் எத்தனை பேருனா அப்பேற்பட்டது பஞ்சாசத்ஷதானி, 5000 பேர். ஒன்றோ ரெண்டோ கிடையாது, எதுக்கு இந்த தனுசை தூக்கிட்டு வர்றதுக்கு 5000 பேர். அந்த 5000 பேரும் சாதாரண ஆள்கார் கிடையாது, திடகாத்திரா மகாத்தானாம் தியாயத்தானாம் அப்பேற்பட்ட நிறுணாம் ஆள்கார 5000 பேர். பின்னியும் அவ 5000 பேர் தூக்கிட்டு வந்தாள கட்ட கிடையாதாம். அஷ்டச்சக்கராந்தாம் மஞ்சூஷாம் கதஞ்சன சமூக. அஷ்டச்சக்கராம் எட்டு, அஷ்டனா எட்டு, சக்கரம்னா சக்கரங்கள் டயர். எட்டு சக்கரங்கள் இருக்கக்கூடனா ஒரு பெரிய வண்டியா, அந்த வண்டிக்கு மேல இதை போட்டு அப்படியே இழுத்துண்டு வரா. ஏதோ சக்கரம் தான் இழுக்கிறது நம்ம நினைச்சுப்போம், கிடையாது. அந்த சக்கரங்கள் இழுத்தா கூட அந்த தனுசு வராதான். இந்த 5000 பேரும் இழுத்து கஷ்டப்பட்டுண்டு அப்படியே இழுத்துண்டு வரா. அப்பேற்பட்ட தனுசு. தாமாதாயது மஞ்சூஷாம் ஆயசீன் தத் எத்ர தனு தத் தனுஹூம் சுரோபமம் தேஜனகம் ஊச்சுர் நிருபதி மந்திரினஹா. அந்த ராஜா மந்திரிகள் எல்லாரும் அந்த வில்ல ஒரு இரும்பு வண்டியில, தாம் ஆயசீன் மஞ்சூஷாம் அந்த இரும்பு வண்டியில் அப்படியே கூட்டின்னு எப்படியோ இழுத்து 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 கொண்டு வச்சுட்டா யாகசாலை முன்னாடி. அப்படி நுட்டு ஜனக மகாராஜாவை கூப்பிட்டுட்டு, அது சுரோபமம் ஜனகம் தேவதுல்யனான ஜனக மகாராஜாவை கூப்பிட்டுட்டு சொன்னார். என்ன சொல்றார், இதம் தனுர்வரம் ராஜன் பூஜிதம் சர்வராஜபிஹி மிதிலாதிபராஜேந்திர தர்ஷனியம் எதிச்சசீம். மிதிலாதிபனான ராஜோத்தமனான ஹே மன்னவா, நீங்கள் சொன்னேலே கொண்டு வா அப்படின்னு அப்பேற்பட்ட அந்த தனுசை, சர்வ ராஜாக்கள் எல்லாரும் பூஜை பண்ணக்கூடிய உத்தம தனுசை கொண்டு வந்துட்டோம் இதோ அப்படின்னு காட்டி கொடுக்கிறார். தேஷாம் நிருபோ வச்சுத்வா கிருதாஞ்சலிர பாஷத விஸ்வாமித்ரம் மகாத்மானம் தௌச்சோபௌ ராமலக்ஷ்மணம். ராஜா அவளுடைய வார்த்தையை கேட்டுட்டு ராமலக்ஷ்மணரைகளை ராமலக்ஷ்மணரை பார்த்துட்டு சொல்றார் கையை கூப்பிண்டு. ராமலக்ஷ்மணர் முன்னாடி விஸ்வாமித்ர முனிவர் இருக்கார், அவரை பார்த்துட்டு கையை கூப்பிண்டு சொல்றார், இதம் தனுர்வரம் பிரம்மன் ஜனகைரபிபூஜிதம் ராஜபிஷ்ட மகாவீரியைஹி அசக்தைஹி பூரிதம் புரா. வேத தத்துவஜ்ஞா முன்னாடி சொன்னபடி யாராலையும் அசைக்க முடியாத ராஜாக்களாலையும் ஜனகர்களாலையும் ரொம்ப அபிபூஜிதம் பூஜை பண்ணக்கூடிய சிரேஷ்டமான தனுசு இதுதான் முனிவரே. நைதத் சுரகணா சர்வே நாசுரா நச்சராட்சசாக கந்தர்வ யக்ஷ பிரவராக சகிண்ணர மகோரகாக குகதிர் மானுஷாணாம் ச தனுஷோஸ்ய பிரபூரணே ஆரோபணே சமாயோகே வேப்பமானே தோலனே பிவான். இந்த தனுசை யாராலையும் வளைக்க முடியலை, ஞானேற்ற முடியலை, சரம் தொடுக்க முடியலை, ஞானை வலித்து விட முடியலை, எதுக்கு தூக்கக்கூட முடியலையாம். யாருக்கெல்லாம் முடியலை, சுரகணாக சர்வேன தேவகணங்களுக்கும் யாராலையும் முடியலையாம், அசுராகான அசுரர்களாலையும் முடியலையாம், ராட்சசாக ச கிண்ணர மகோரகாக கந்தர்வ யக்ஷ பிரவராகச்சன. ராட்சசர்களாலே முடியலை, கிண்ணரர்களாலே முடியலை, மகோரகங்களாலே முடியலை, கந்தர்வ சிரேஷ்டர்களாலே முடியலை, யக்ஷசிரேஷ்டர்களாலேயும் முடியலை. அப்பேற்பட்ட தனுசு ஏதச்ச மானுஷானாம் கதிஹி குவ அபி அப்படின்னு கேட்கிறார் கேள்வி. என்ன கேட்கிறார், இப்பேற்பட்ட ஆள்காருக்கே முடியலை, இப்படி இருக்கத்த மனுஷனுடைய சக்தி எந்த ஒரு என் மாத்திரம் இல்லவா, சின்னூண்ட ஒரு மூளைக்கு தான் இருக்கு, அப்படி சின்னூண்ட மூளைக்கு தான் இருக்கு மனுஷாலோட சக்தி அப்படின்னு ஜனக மகாராஜாவே சொல்றார். ததேத தனுஷாம் சிரேஷ்டம் சிரேஷ்டம் ஆனீதம் முனிபுங்கவ ஆனீதம் முனிபுங்கவ தர்ஷயை தன் மகாபாக அனையோ ராஜபுத்திரையோகோ. முனிவரியா வில்லுகள்லேயே தனுஷாம் சிரேஷ்டம் தத்யேதத்து, தனுசிலேயே வைத்து ரொம்ப சிரேஷ்டமானது இதுதான். ஆனீதம் ஆனையோகோ ராஜபுத்திரையோகோ ஏதத் தர்ஷய
என்னால் இதோ கொண்டு வரப்பட்டிருக்கு. இந்த தனுசை ராஜகுமாரர்களுக்கு நீங்களே காட்டி கொடுங்கோ அப்படின்னு ஜனக மகாராஜா சொன்னார். அதை கேட்டு வால்மீகி அதை கேட்டு விஸ்வாமித்ர முனிவரும் சொல்கிறார், விஸ்வாமித்ரஸ்து தர்மாத்மா ஸ்ருத்வா ஜனக பாஷிதம் வத்ஸ ராம தனு பஷ்ய இதி ராகவம் அப்ரவீத் வத்ஸா அப்படின்னு கூப்பிடுறார் ராமரை. கோந்தே ஸ்ரீராமா ராமா தனுஹூ பஷ்ய தனுசை பாரு கொந்தே அப்படின்னு விஸ்வாமித்ர முனிவர் ராமரை பார்த்து சொல்ல, மகர்ஷேர் பஜனாத் ராமோ எத்ர திஷ்டதி தத் தனுஹூ மஞ்சூஷாம் தாமபாவிருத்திய திருஷ்டா தனுரதா பிரவீத். அப்படி விஸ்வாமித்ர முனிவர் சொன்னதும் ஸ்ரீராமர் அந்த வில் எங்கே இருக்கோ அந்த ஒரு பெரிய மஞ்சூஷாம் பெரிய ஒரு பெட்டியில் போட்டிருந்தா அது அப்படியே திறந்து வில்லை பார்க்குறார். தனுஹு திருஷ்டுவா ராமர் முதல் முதல்ல அந்த வில்லை பார்க்குறார். பார்த்ததும் அத அப்ரவீத் சொன்னார். என்ன சொல்கிறார் தெரியுமோ ராமர் சொல்கிற ஸ்லோகம், இதம் தனுர்வரம் பிரம்மன் சம்ஸ்பிருஷாமிஹ பாணினா யத்னவாம்ஷ்ச பவிஷ்யாமி தோலனே பூரணே அபிவா பாடமித்தேவதம் ராஜா முனிஷ்ச சமபாஷத சுவாமின் பிரம்மன். இப்போ இந்த உத்தமமான தனுசை நான் ஒன்று கையால் தொட்டுக்கட்டுமா, அதேபடி சம்ஸ்பிருஷாமி தோலனே பூரணே அபிவா அதை தூக்கி எடுத்து அப்படியே பூரணே அப்படின்னா ஒரு அசைவு அசைக்க பார்க்கறதுக்கும் யத்னவான்ச பவிஷ்யாமி அது அசைக்கிறேன்னு அகங்காரம் இல்லையா ராமருக்கு. இப்போ கூட என்ன சொல்கிறாரு, யத்னவான்ச பவிஷ்யாமி நான் ஒன்று ட்ரை பண்ணி பார்க்குறேன், அதை ஒன்று அசைக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். ராஜா சொன்ன மாதிரி அந்த ஸ்ரீராமர் இப்படி சொல்கிறார், நான் ஒன்று தொட்டு பார்த்துக்கட்டுமா அப்படின்னு சொல்கிறார். அப்படின்னு சொன்னதும் லீலையாசதனுர் மத்தியே ஜக்ராஹ வசனான் முனேஹே பஷ்யதாம் சஹஸ்ராணாம் பகூனாம் ரகுநந்தனா. இப்படி ஸ்ரீராமர் கேட்டதும் அதுக்கு என்னப்பா நீ பார்த்துக்கோ தொட்டுக்கோ நான் சொன்னபடி என்ன வேணும்னா பண்ணிக்கோ அப்படிங்கிற மாதிரி அவன் வந்து ஜனக மகாராஜானாம் உத்தரவு பண்ண விஸ்வாமித்ர முனிவரும் அப்படியே தலையாட்ட ஸ்ரீராமனும் சந்தோஷத்தாட அந்த முனேஹே வச்சனாது மகர்ஷியுடைய அனுமதினால அநேக ஆயிரங்கள் பார்த்துட்டுருந்துக்க ஹூநாம் நிருப சஹசிரநாம் அநேக ஆயிரங்கள் பார்த்துட்டுருக்கிறத அந்த வில்ல தனுர் மத்தியே லீலையா ஜக்ராஹ ரொம்ப ஈஸியாக ஏதோ ஒரு சாதா பால் எடுப்பாளே பிளாஸ்டிக் பாலெல்லாம் எடுக்கிற மாதிரி இல்லைன்னா ஒரு குண்டூசி எடுக்கிற மாதிரி சுலபமாக அந்த தனுர் மத்தியே வில்லோடைய தனுசோடைய மத்தியத்தில் நடுவில் பிடிச்சிட்டு அப்படியே தூக்கி ஜக்ராக தூக்கி கையில் ஏந்திண்டாராம் ஸ்ரீராமர். இதை பார்த்துட்டு இருக்கிறவ தார் ஆரோபயத்ச தர்மாத்மா சலீலமிவ தத்தனுஹூம் தத்பவஞ்ச தனுர் மத்தியே நரசிரேஷ்டோ மகாயசாக. தர்மாத்மாவான மகாகீர்த்திமானான புருஷோத்தமன் அந்த வில்ல சலீலம் இவ ஒரு அலட்சியமா ஈஸியா லீலையாட்டமா அப்படியே எடுத்ததும் ஒரு அசைச்சதும் இப்படி தூக்கினால் அந்த ஞான எடுக்க பார்க்கறால் அந்த சமயத்துக்குள்ள அந்த வில்லு அந்த தனுசு இருக்கே வில்லு அந்த தனுர்பன் மத்தியே பவஞ்ச அந்த தனுர் நடுவு பொம்னு பொட்டித்து அப்பேற்பட்ட சத்தம் உலகம் பூரா நடுங்கி விடுத்த அந்த சத்தத்தினால. அதாவது யாராலையும் தேவர்களாலையும் இக்ஷர்களாலையும் கிண்ணர்களாலையும் யாராலையுமே தொடக்கூட முடியாத சின்னதாக அசைக்கக்கூட முடியாத அந்த தனுசை சுலபமாக ராமர் ஏந்தி அதை ஞான எடுக்கலாம்னு பார்க்கறதுக்குள்ளே டம்னு பொட்டி விடுத்து அத்தறதான் இருக்குது. இப்போ சின்ன குழந்தைகள் எல்லாம் ஏதாவது கையில் கொடுத்துருந்தா திருச்சவனம் பண்ணி சடார்ந்து பொட்டிச்சு விடும், ஏன்னா அந்த குழந்தைய விட சக்தி கம்மியாக தானே இருக்கும் அந்த விளையாட்டு சாமானுக்கு, அதனால் பொட்டுறது. அதே மாதிரி தான் ராமரை விட சக்தி எவ்வளவோ கம்மி தான் அந்த தனுசு, அதுதானே காட்டுறது. ராமர் எடுத்ததும் படார்னு பொட்டி கொடுத்து ரெண்டு பாகமாக பொட்டி கொடுத்து அந்த சத்தம் தஸ்ய சப்தோ மகானாசீன் நிர்காத சமனிஸ்வனஹ பூமிகம்பஷ்ச சுமஹான் பர்வதஸ்யேவ தீர்யதஹ. அந்த சத்தத்தினால ஏதோ இடி முழக்கம் முழங்கின மாதிரி நிர்காத சமனிஸ்வனஹ
மேகத்துல இடி முழக்கினா எப்படி இருக்குமோ அதிகம்பீரமான சத்தம். அப்பேற்பட்ட சத்தம் என்னாச்சு, அங்கங்க பெரிய பெரிய பர்வதசிய தீரியதா, பெரிய பெரிய மலையெல்லாம் அந்த சத்தத்தினால பொட்டி எடுத்தான், பொட்டி தெறிக்கிறது பீஸ் பீஸா எடுத்தான். அது மட்டும் இல்ல, பூகம்பமே ஏற்பட்டு எடுத்தான் பூமியில. ஏன்னா அப்பேற்பட்ட சத்தம். நிபேதுஷ்சர்வே தேன சப்தேன மோஹிதாஹ வர்ஜயித்வா முனிவரம் ராஜானம் தௌச்சு தௌச்ச ராகவம். முனிவரனும் ராஜாவையும் பார்த்துட்டு இந்த ரெண்டு பேர் ராகவரம் ஒழித்து பாக்கி எல்லாரும் அந்த சத்தத்தினாலேயே மூர்ச்சையாக விழுந்துட்டார். அதாவது விஸ்வாமித்ர முனிவர், இவா ரெண்டு பேர், ராமர் லக்ஷ்மணர், ராஜா ஜனக மகாராஜா, இந்த நாலு பேரை ஒழித்து பாக்கி எல்லாரும் அந்த சத்தத்தினால மூர்ச்சையாகி கீழே விழுந்துட்டாளா. மோஹிதாச்ச நிபேத்துதுஹு, மோகம் அடைஞ்சு கீழே விழுந்துட்டார். பிரத்யாஸ்வாசே ஜனே தஸ்மின் ராஜா விகத சாத்வசஹ உவாச பிராஞ்சலிர் வாக்கியம் வாக்கியஜ்ஞோ முனிபுங்கவம். எல்லாரும் ஜனங்களெல்லாம் மயக்கம் அடைஞ்சு விழுந்தாளே இல்லையோ, அவெல்லாம் முள்ள ஒவ்வொரு மயக்கம் தெளிஞ்சு முள்ள எழுந்திருக்கிறா. அப்படி ராஜா வந்து அப்படி பார்த்துட்டு இருக்கா. ராஜா என்ன பண்றா, முனிபுங்கவம் பிராஞ்சலி வாக்கியம் உவாச்ச மனோவிசாரம் அற்றவனாக. அதாவது இத்தனை நாளும் ரொம்ப துக்கத்துல இருந்தா, யாரு சீதாதேவிய எடுத்துப்பா அப்படிங்கிற மாதிரி. அதுவும் இல்லாம இந்த தனுசு தனுசை ஒன்னு அசைக்க கூட ஒரு வீரியன் இல்லையா அந்த உலகத்துல அப்படின்னு நினைச்சுட்டு இருக்கிறத, மனசுல சங்கடம் இருந்ததே இல்லையோ அதெல்லாம் அற்றவனாக அந்த முனிவரன்ட்ட விஸ்வாமித்ர முனிவரை கைய கூப்பின்னு சொல்றாராம். பகவன் திருஷ்ட வீரியோ மே ராமோ தசரதாத்மஜா அத்யுத்பூதம் அச்சிந்தியம் ச நதர்க்கிதமிதம் மயா. பகவானே அச்சிந்தியம், இது வந்து மனசுக்கு அகோச்சரமா இருக்கு, எனக்கு அத்தியாச்சரியம், அத்தியுத்பூதம், அத்தியுத்பூதமா இருக்கு, அத்தியாச்சரியமா இருக்கு. இதை நான் நினச்சி கூட பார்க்கல. இந்த தசரத புத்திரனான ஸ்ரீராமர் இப்பேற்பட்ட வீரியவானாக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சாதாரணமாக நினச்சிருந்தேன். இப்போ திருஷ்ட வீரியா, எப்பேற்பட்ட வீரியவானாக்கும்னு இப்போ நன்கு தெரிஞ்சு கொடுத்து எனக்கு நான் மனதில் ஏறிண்டு கொடுத்து, அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீராமர் என்னுடைய ராமர் அப்படிங்கிற மாதிரி எடுத்துட்டார். என்னோட என்ன சொல்கிற, அர்ஜுனகா நாம் குலே கீர்த்தி ஆஹரிஷ்யதி மே சுதா சீதா பர்த்தாரமா சாத்ய ராமம் தசரதாத்மஜம் ஜனகானாம் குலே மே சுதா. ஆச்சு, இந்த தனுசை ஒரு அசைவ அசைச்சாலே என்னுடைய சீதா தேவியை கொடுத்து விடுறேன்னு அப்படின்னு சொன்னாலே இல்லையோ. இப்போ அதை எடுத்து ரெண்டு துண்டா பண்ணி விட்டாரே இல்லையோ ராமர். ஸ்ரீராமருக்கு தான் ஜனக ராஜாக்களுடைய குலத்துல பிறந்த என்னுடைய பெண்ணான சீதாதேவி. தசரதாத்மஜம் ராமம் பர்த்தாரம் ஆசாத்ய, தசரத சக்கரவர்த்தியோடைய புத்திரனான ஸ்ரீராமர் நாதனாக அடைந்தாள் அப்படின்னு சொல்லிவிட்டா. பர்த்தாரம் ஆசாத்ய அடைந்து கீர்த்தின் ஆஹரிஷ்யதி, அதிகீர்த்தியை அடைய போறார் அப்படின்னு ஜனக மகாராஜா சொல்றார். மம சத்யா பிரதிஜாச்ச வீரியசுல்கேதி கௌஷிக சீதா பிராணைர் பகுமதா தேயா ராமாயமே சுதா. கௌஷிக சுதா, குஷிக சுதா, என்னுடைய பிரதிஜை நிறைவேற்றுவதற்காக என்னுடைய பிராணனை விட, பிராணைகி பகுமதா அப்படிங்கிறா, என்னுடைய பிராணனை விட நான் நினைச்சுட்டு இருக்கக்கூடிய என்னுடைய புத்திரியை இந்த வீரியத்துக்கு சமானமாக இருக்கக்கூடிய இந்த ஸ்ரீராமருக்கு வீரிய சுல்கா சீதா ராமாய தேயாம். ஸ்ரீராமருக்கு இந்த சீதை பாணிகிரகணம் பண்ணப்படண்டவளாக்கும் அப்படின்னு அந்த குஷிக சுத்தனான விஸ்வாமித்ர முனிவர்கிட்ட ஜனக மகாராஜா சொன்னார். இந்த சீதாவை ஸ்ரீராமருக்கே நான் பாணிகிரகணம் பண்ணி கொடுக்கறேன் அப்படின்னு என்னுடைய பிரதிஜை இது, இதை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்ல, பவதோன்மன் பவதோனுமதே பிரம்மன் சீக்கிரம் கச்சந்து மந்திரிணஹ மம கௌஷிக பத்ரம் தே அயோத்தியாம் த்வரிதாரதை. குஷிகாத்மஜனான பகவானே, உங்களுடைய அனுமதியோட அனுமதே, உங்களுடைய உத்தரவோட காரியங்களை ரொம்ப சீக்கிரதா
சீக்கிரமா துவரிதாஹா ரொம்ப சீக்கிரமா இனிமே டிலே பண்ணப்படாது சீதாதேவி ஸ்ரீராமருக்கு தான் ஸ்ரீராமன் சீதாதேவிக்கு தான் அப்படின்னு நிச்சயமா எடுத்தே இல்லையோ இனிமே சமயம் லேட் பண்ணப்படாது சீக்கிரத்துல இதை எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி முனிவர்த்த சொல்லி என்ன சொல்றா மம மந்திரினஹா ரதைஹி சீக்கிரம் அயோத்யாம் கச்சந்து தே பத்ரம் மந்திரிமார்ட்ட எல்லாம் ரதங்கள்ல ஏறி இப்பவே அயோத்தியாவுக்கு போய் அங்க இருக்கிறவாட்ட எல்லாம் போய் கூட்டிண்டு வர சொல்றேன் அப்படின்னு சொல்லி ராஜானம் பிரசிரித்தைர் வாக்கியைஹி ஆனயந்து புறம் மம பிரதானம் வீரியசுல்காயாஹ கதயந்து ச சர்வசஹ வீரியசுல்கனான அந்த சுல்காயாஹ பிரதானம் சர்வசஹ ச இந்த வீரிய இந்த வீரியசுல்கனான அந்த ஸ்ரீராமருக்கு சீதாவை கன்னியாதானம் பண்ண போறேன் அப்படிங்கிற விஷயத்தை சக்கரவர்த்தியுடைய முன்னாடியே சொல்லிவிட்டேன் இது வந்து எல்லாருக்கும் இந்த நகரத்தில் இருக்கக்கூடிய எல்லாத்தையும் சொல்லணும் அவளெல்லாம் அழைச்சுண்டும் வரணும் புறம் ஆனயந்து நகரத்தில் போய் எல்லாரையும் அழைச்சுண்டு வரணும் இந்த விஷயத்தை இந்த கோலாகலமான இந்த வைபவத்தை எல்லார்ட்டையும் சொல்லி எல்லாரையும் அழைச்சுண்டு வரணும் முனி குப்தௌ ச காகுஸ்தௌ கதயந்து நிருபாய வை பிரியமானம் து ராஜானம் ஆனயந்து சுஷீக்ரகாஹ ஸ்ரீ ராமலக்ஷ்மணர் முனிவருடைய காப்பாத்த ஒரு சம்ரக்ஷணத்துல முனிகுப்தௌ ச கதயந்தவும் விஸ்வாமித்திர முனிவன் அப்படியே ஆகட்டும் ஆமாம் ஆமாம் வேகம் கூட்டிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்ல ராமலக்ஷ்மணன் அப்படியே பார்த்துட்டுருக்க ஏதோ ராமர் வந்து சீதா பிராட்டை அடையணும்னு சொல்லிட்டெல்லாம் கிடையாது இந்த தனுசை பார்க்கணும்னு ஆசைப்பட்டது ஞான ஏற்றணும் ஆசைப்பட்டது ஏதோ ஒரு 12 வயசு பாலன் இல்லையோ ஸ்ரீராமர் அந்த பாலனான ஸ்ரீராமர் அந்த ஒரு ரத்தம் அப்படியே தளச்சுன்னு இருக்கக்கூடிய பிராயம் அப்போ என்னாலேயும் முடியுமோ அப்படின்னு பார்க்கணும்னு எல்லா குழந்தைகளுக்கும் தோணுமே அதே மாதிரி ஏதோ பார்த்தார் ஆனால் அது ரெண்டு மத்தியத்தில் உடஞ்சி கொடுத்தார் அப்பேற்பட்ட வீரியத்தினால இவெல்லாம் பார்த்து பாணிகிரகணம் பண்ண வைக்க போறா சீதா தேவிய எல்லாரும் மனம் குளிர்ந்துக்கிறா ஆஹா ஆஹா இப்பேற்பட்ட வைபவம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சந்தோஷப்படுறா எல்லாரையும் கூட்டிட்டு வாங்க ஒருத்தரை கூட விடாதேங்கோ சுஷீக்ரகாக சீக்கிரமா எல்லாரும் போயிட்டு நே கூட்டிட்டு வாங்கோ கௌஷிகச்சதேத்யாஹ ராஜா சாபாஷ்ய மந்திரிணஹ அயோத்யாம் பிரேஷயாமாச தர்மாத்மா கிருதசாசனாம் கௌஷிக முனிவரும் அப்படியே ஆகட்டும் என்று அருள் பண்ணினார் தர்மாத்மாவான ராஜா மந்திரிகளை எல்லாம் கூட்டின்னு வந்து கல்பனை கொடுக்கிறார் கிருதசாசனாம் வேண்ட மாதிரி என்னெல்லாம் ஆர்டர் கொடுக்கணுமோ அதெல்லாம் ஆர்டர் கொடுத்துட்டு எல்லாரையும் அயோத்யா பிரேஷயாமாச அயோத்யா புனியில சொல்லி அனுப்பினார் அப்படின்னு சொல்லி இந்த சர்க்கம் பூர்த்தி இத்யாஸ்ரீ ஸ்ரீமத் ராமாயணே வால்மீகியே ஆதி காவியம் பாலகாண்டே சப்தஷஷ்டிதம சர்க ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம அப்படி சீதா ஜனன வைபவம் மேலும் ஸ்ரீராமர் தனுர்பங்கம் பண்ணக்கூடிய வைபவம் அதே எப்படி சீதாராமர் வந்து பாணிகிரகணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படிங்கிற சங்கல்பம் ஜனக மகாராஜாவுடைய மனசும் அங்கே இருக்கக்கூடிய ஜனங்களுக்கும் எல்லாருக்கும் க்ஷேமத்தை தரக்கூடிய அழகான மங்களமான வைபவம் அது வந்து தீர்மானிக்கப்பட்டது அப்படிங்கிறது வரைக்கும் இன்னைக்கு அனுபவித்தோம் மேலும் நாளைக்கு ஜனக மகாராஜாவுடைய ஆஜ்ஞைப்படி தசரத சக்கரவர்த்திட்ட போய் சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படி சொல்கிறார் தசரத மகாராஜா எப்படி எடுத்துக்கிறார் அப்படிங்கிற விசேஷங்கள் எல்லாம் நாளைக்கு அனுபவிக்கலாம் ஜானகீகாந்த ஸ்மரணம் ஜெய ஜெய ராம ராம ஆஞ்சநேய சுவாமினஹ ஜெய ஸ்வஸ்தி ப்ரஜாப்யஃ பரிபாலயந்தாம் ந்யாயேண மார்க்கேண மஹீம் மஹீஷாஹ கோப்ராஹ்மணேப்யஃ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து காலே வர்ஷது பர்ஜன்யஹ ப்ருதவீ சஸ்ய ஶாலினி தேசோயம் க்ஷோபரஹித ப்ராஹ்மணா சந்து நிர்பயாஹ அபுத்ரா புத்ரிணஸ் சந்து புத்ரிணஸ் சந்து பௌத்ரிணஹ அதனா சதனா சந்து ஜீவந்து சரதாம் சதம் சரிதம் ரகுநாதஸ்ய சதகோடி ப்ரவிஸ்தரம் ஏகைகமக்ஷரம் ப்ரோக்தம் மஹாபாதக நாசனம் ஷ்ருண்வன் ராமாயணம் பக்த்யா யஃ பாதம் பதமேவ வா சயாதி ப்ரஹ்மணஸ்தானம் ப்ரஹ்மணா பூஜ்யதே சதா ராமாய ராமபத்ராய
रामचंद्राय वेधसे रघुनाथाय नाथाय सीतायाः पतये नमः। यन्मंगलं सहस्राक्षे सर्वदेव नमस्कृते वृत्रनाशो समभवत् तत्ते भवतु मंगलं। यन्मंगलं सुवर्णस्य विनता कल्पयत् पुरा अमृतं प्रार्थयानस्य तत्ते भवतु मंगलं। मंगलं कौसलेन्द्राय महनीय गुणात्मने चक्रवर्ती तनूजाय सार्वभौमाय मंगलम्। अमृतोत्पादने दैत्यान् घ्नतो वज्रधरस्य यत् अदितिर्मंगलं प्रादात् तत्ते भवतु मंगलम्। त्रीन् विक्रमान् प्रक्रमतो विष्णोरमित तेजसः यतासीन् मंगलं राम तत्ते भवतु मंगलम्। ऋषयः सागराद्वीपा वेदालोकादिशश्च ते मंगलानि महाबाहो दिशन्तु तव सर्वदा। कायेन वाचा मनसेन्द्रियैर्वा बुद्ध्यात्मना वा प्रकृतिस्वभावात् करोमि यत् यत् सकलं परस्मै नारायणायेति समर्पयेत् तत्। जानकीकान्तस्मरणम्। जय जय राम राम आञ्जनेय स्वामिनः। जय राम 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 राम।